அசிங்கமா போயிடும் குமாரு. நீலகிரியிலிருந்து எஸ்கேப் ஆகும் எல் முருகன். ஏன் இப்படி ஒரு முடிவு? நீலகிரி லோக்சபா தொகுதியில் மத்திய பாஜக இணையமைச்சர் எல் முருகன் போட்டியிட வாய்ப்புள்ளதாக தகவல்கள் வந்த நிலையில் தற்போது திமுக எம்பி ஆர் ராசாவிற்கு ரூட் கிளியர் ஆகியுள்ளது. மத்திய பிரதேசத்திலிருந்து மாநிலங்களவை உறுப்பினர் பதவிக்கு தமிழ்நாட்டைச் சேர்ந்த டாக்டர் எல் முருகன் மீண்டும் தேர்வாகிறார். மக்களவைத் தேர்தலில் நீலகிரி தொகுதியில் போட்டியிடுவார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் மீண்டும் மாநிலங்களவைக்கு தேர்வாகிறார். இதனால் அவர் லோக்சபா தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு பெரிதாக இல்லை. இதனால் திமுக எம்பி ஆர் ராசாவிற்கு பெரிய அளவில் இனி நீலகிரியில் போட்டி இருக்குமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. தமிழ்நாட்டில் 2024 லோக்சபா தேர்தலுக்கான பிரச்சாரம் அதிகாரப்பூர்வமற்ற முறையில் தொடங்கிவிட்டது என்றுதான் கூற வேண்டும். தமிழ்நாட்டிற்கு வந்த பாஜக தேசிய தலைவர் ஜே.பி. நட்டா கிட்டத்தட்ட நாடாளுமன்ற தேர்தலுக்கான பாஜக பிரச்சாரத்தை தொடங்கி வைத்துவிட்டார். அதோடு கொங்கு மாவட்டங்களில் பாஜக வெல்வது தொடர்பாக முக்கியமான சில ஆலோசனைகளையும் ஜே.பி. நட்டா பாஜக நிர்வாகிகளுடன் மேற்கொண்டுள்ளார். இந்த கூட்டத்திற்கு முன்பாகவும் பின்பாகவும் பாஜக டாப் நிர்வாகிகளிடம் நட்டா பேசியிருக்கிறார். லோக்சபா தேர்தல் வியூகங்கள் பற்றி இவர்கள் ஆலோசனை செய்துள்ளனர். கடந்த சில நாட்களுக்கு முன் தமிழ்நாடு வந்த நட்டா கொங்கு மண்டலத்தில் உள்ள எம்பி தொகுதிகள் அனைத்தையும் நாம் காப்பாற்ற வேண்டும். கொங்கு மண்டலத்திலிருந்து 5 எம்பிக்களாவது வெற்றி பெற வேண்டும். முக்கியமாக கோவை, ஈரோட்டில் வெற்றியாக வேண்டும். குறைந்தது ஒரு மத்திய அமைச்சராவது கொங்கு மண்டலத்திலிருந்து வர வேண்டும் என்பதை உறுதி செய்யுங்கள். கூட்டணியில் இடம் கிடைக்குமா என்றெல்லாம் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அதை மேலிடம் பார்த்துக் கொள்ளும். கூட்டணி பற்றி நாங்கள் முடிவெடுத்துள்ளோம். நீங்கள் தேர்தல் மீது கவனம் செலுத்துங்கள் என்று பேசியிருக்கிறார். அதேபோல் சில மாதங்களுக்கு முன் கோவையில் நடந்த பொதுக்கூட்டத்தில் மேடையில் பேசும்போது கோவை, நீலகிரியில் நாம் வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்று நட்டா கூறினார். அதே நிகழ்வில் பேசிய அண்ணாமலை கோவையில் பாஜக எம்எல்ஏ நன்றாக செயல்பட்டு வருகிறார். அதேபோல் நீலகிரியில் இணையமைச்சர் எல் முருகன் கவனம் செலுத்தி வருகிறார் என்றும் கூறினார். இதன் மூலம் நீலகிரியில் எல் முருகன் போட்டியிடுவது அப்போது கிட்டத்தட்ட உறுதியானது. எல் முருகன் தற்போது மத்திய பிரதேசத்திலிருந்து ராஜ்யசபாவிற்கு தேர்வாகி அமைச்சராக இருக்கிறார். அவரை 2024 லோக்சபா தேர்தலில் நீலகிரியில் களமிறக்க வாய்ப்புள்ளது என்றே கடந்த சில மாதங்களாக கூறப்பட்டது. அதனால்தான் இங்கு பாஜக கவனம் செலுத்தி வந்தது. இங்கே நடந்த ஊழியர்கள் போராட்டத்தில் கூட அண்ணாமலை, முருகன் கலந்து கொண்டனர். இங்கே பாஜகவிற்கு இருக்கும் வாக்கு வங்கி காரணமாகவே இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக கூறப்பட்டது. உளவுத்துறை ரிப்போர்ட் பாஜகவிற்கு சாதகமாக இருப்பதால் நீலகிரியில் எல் முருகன் களமிறங்க வாய்ப்புள்ளதாக கூறப்பட்டது. ஆனால் தற்போது திடீர் திருப்பமாக மத்திய பிரதேசத்திலிருந்து மாநிலங்களவை உறுப்பினர் பதவிக்கு மீண்டும் தேர்வாகிறார் தமிழ்நாட்டை சேர்ந்த டாக்டர் எல் முருகன். மக்களவைத் தேர்தலில் நீலகிரி தொகுதியில் போட்டியிடுவார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் மீண்டும் மாநிலங்களவைக்கு தேர்வாகிறார். ஏற்கனவே திமுக வட்டாரத்தில் விசாரித்ததில் நீலகிரி தொகுதி பற்றி சில தகவல்கள் கிடைத்தன. அதன்படி ஆர் ராசா நீலகிரி தொகுதியை விட்டு மாறும் விருப்பத்தில் இல்லை என்றும் இது தொடர்பாக மாநில உளவுத்துறை ரிப்போர்ட் கிடைத்ததும் தனக்கு ஆதரவு இருக்கிறதா என்று பார்த்துவிட்டு முடிவெடுப்பார் என்றும் கூறப்பட்டது. ஒருவேளை நெகட்டிவ் முடிவு வந்தால் விசிக எம்பி திருமாவின் சிதம்பரம் தொகுதிக்கு ராசா மாற வாய்ப்புள்ளது என்று கூறப்பட்டது. இப்படிப்பட்ட நிலையில்தான் ஆர் ராசாவிற்கு சாதகமாக தற்போது எல் முருகன் மாநிலங்களவைக்கு செல்கிறார் என்ற தகவல் எழுந்துள்ளது. மீண்டும் பாஜக பக்கம் தாவ ரெடியாகிறதா அதிமுக? தங்கமணி, வானதி ஸ்ரீனிவாசன் 15 நிமிட ரகசிய பேச்சு, அதுவும் சட்டசபைக்குள். தமிழ்நாடு சட்டசபைக்குள் அதிமுக முன்னாள் அமைச்சர் தங்கமணியும் பாஜக எம்எல்ஏ வானதி ஸ்ரீனிவாசனும் சுமார் 15 நிமிடங்கள்